10 to 25 வாஷ் நீங்கள் வாஷ் பண்ணும்போது அந்த வாஷிங் மெத்தடை வந்து பேக்கப் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம ஆப்ரேட் பண்ணும்போதே மிஷின் ஆன் பண்ணும்போது என்ன வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அது போக இந்த மிஷினை வந்து ஸ்மார்ட்திங்ஸ் ஆப் மூலயமா நீங்கள் கனெக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்மார்ட்திங்ஸ் மூலயமா கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஃபேப்ரிக் போடுறோம், என்ன கலரு, சாயில் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பூட் பண்ணோம்னா என்ன ப்ரோக்ராம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சஜஷன் பண்ணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் கொடுக்கும். சின்ன சின்ன எரர்ஸ் வருது அப்படின்னா ட்ரபிள் ஷூட்டிங் பண்ணிக்கலாம். பெரிய எரர் இருக்குன்னா டேரெக்டாக சர்வீஸ் சென்டருக்கு கால் அலர்ட் ஆயிரும். ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் வந்து அதே ஸ்மார்ட்திங்ஸ் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபென்சிங்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதில் போய் மிஷினை வந்து மெஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அவுட் சைட்லேருந்து டிலேண்ட் இதில் செட் பண்ணிடுறீங்க. இன்கேஸ் அந்த டைமுக்கு உங்களால் வர முடியல அப்படின்னா வந்து வாஷிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிற ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போகும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ப்ரோக்ராம் கன்டினியூ பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம், ரீஷெடியூல் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். இது வந்து வேர்ல்டில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வாய்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அலெக்ஸா, பிக்ஸ்பி, கூகுள் அசிஸ்டன்ட் 3மே இருக்குது. ஸோ பிக்ஸ்பி மூலியமாக ஸ்டாண்ட் பை மோடு கூட நீங்கள் கொண்டு போய்க்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மல்டி லாங்குவேஜ் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்குது. ஸோ அது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1400 RPM ஸ்பீட் வரும். 95 டிகிரி வரைக்கும் இருக்குது. 20 95 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் இருக்குது. ஸ்டீம் ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீம் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 60 டிகிரியில் தண்ணியை கொதிக்க வச்சு இது பண்ணும். அடிஷ்னலாக ஒரு 20 மினிட்ஸ் உங்களுக்கு ஸ்டீம் ஆப்ஷனுக்கு எடுத்துக்கும். இதில் இன்னொரு டெக்னாலஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கோ பபிள் டெக்னாலஜி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம மற்ற மிஷின் எல்லாமே ஐஎஃப்பி ஆகட்டும், எல்ஜி ஆகட்டும், மற்ற எல்லா கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு கொடுக்கும்போது டேரெக்டாக ட்ரம்முக்கு எடுத்து வாஷிங் ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு கொடுக்கும்போது கீழே எக்கோ பபிள் கம்ப்ரஸர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி பில்லியன் கணக்கான பபிள்ஸ் உள்ள வரும். ஸோ நுரையிலே ஊற வச்சு வாஷ் பண்ணுறதுனால கிளாத் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணும்போதே ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுற பெட்டர் ரிசல்ட் வந்து இதில் கிடைக்கிது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டார்க் கிளாத்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த டிடர்ஜென்ட் ஒயிட்னஸ் இருக்கும். ஸோ அந்த இஷ்யூ வந்து இதில் வராது உங்களுக்கு. வாரண்டி பீரியட் போயிட்டிங்கன்னா கம்ப்ளீட் வாரண்டி 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க. 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க. அகைன் 10 இயர்ஸ் வந்து இந்த எக்கோபபிள் என்ஜின் வாரண்டி கொடுக்குறாங்க. இது இல்லாமல் எடுத்துட்டிங்க அப்படின்னா வந்து இது டிஐடி மோட்டர் கொடுத்துருக்கனால பவர் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். வைப்ரேஷன் நாய்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பெட்டர் வந்து நீங்கள் ஸ்டாண்ட் இல்லாமல் மிஷின் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சீக்வன்சி, ஹூக் அந்த மாதிரியான கிளாத் யூஸ் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபேப்ரிக் டேமேஜ் இல்லாமல் வாஷ் பண்ணுவோம். அதான் பிரச்சனை. அது போய் சிக்கிடுச்சுன்னா போட்டு எடுத்துகிட்டு இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரியான வராது உங்களுக்கு. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் பிளேசஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த போய் சிக்கும். இதில் ஃபுல்லாகவே வந்து டைமண்ட் ஷேப் கொடுத்துருக்கனால எல்லா இடமுமே வந்து மேடாக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து அதில் போய் சிக்கி டேமேஜ்